ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரீன் மேட் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவிட்ச் போர்டில் இருக்கிற இண்டிகேட்டர் எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸில் கனெக்ட் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்போவுமே நம்ம வீட்டில் எலக்ட்ரிக்கல் ஒர்க் செய்யும்பொழுது நம்ம வீட்டு மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டில் யூபிஎஸ் இருந்ததுன்னா யூபிஎஸ்ஸையும் கண்டிப்பாக ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம இண்டிகேட்டரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு சுவிட்ச் போர்டை ஓப்பன் பண்ணணும். சுவிட்ச் போர்டை சுற்றி இருக்கிற இந்த ஸ்க்ரூஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ சுவிட்ச் போர்டு ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் நம்மளோட புது இண்டிகேட்டர். ஆனால் இது நியான் இண்டிகேட்டர் தான். ஆனால் பேக் சைட் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. 2 ஒயர் மட்டும் வெளியில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பழைய மாடல் சாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் கனெக்ஷனுக்கான அந்த சாக்கெட் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒயரையே வெளியில் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பழைய இண்டிகேட்டரில் இருக்கிற ஃபேஸ் அண்ட் நியூட்ரலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பழைய இண்டிகேட்டர் ஸ்விட்சை ரிமூவ் பண்ணலாம். இப்போ நம்ம புதுசாக வாங்கி வச்சுருக்க அந்த இண்டிகேட்டரை இதில் செட் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்சுக்கான போர்ட் லைட் பார்த்திங்கன்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க சின்னதாக. அதை நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரிமூவ் பண்ண ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் ஒயரை அப்படியே இந்த இண்டிகேட்டரோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புதிய இண்டிகேட்டரில் ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ட் பண்ணிக்கலாம். இண்டிகேட்டரில் 2 ஒயர் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஒயரில் ஃபேஸ் அண்ட் நியூட்ரலை மாற்றி கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணும்போது நம்ம பிசிறு எதுவும் வெளியில் வராமல் மற்றது எதுவும் இதோட டச் ஆகாத மாதிரி நல்லா ஒயரை லாக் பண்ணிவிட்டு நல்லா இன்சுலேஷன் டேப் நல்லா சுற்றி விடுங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கனெக்ட் பண்ணுற இந்த ஒயரில் இருக்கிற பிசிறு பார்த்திங்கன்னா மற்ற எந்த ஒயரோடையும் டச் ஆகாத மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். இன்சுலேஷன் டேப் எடுத்து இந்த ஜாயிண்டில் நல்லா டைட்டாக சுற்றி விடுங்க. நம்ம பழைய இண்டிகேட்டரில் இந்த மாதிரி ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் கனெக்ஷன் பண்ணியிருந்தா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்னொரு மெத்தடில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற ஃபேஸ் பார்த்திங்கன்னா நேராக ஒயரில் கொடுக்காம அந்த ஒயரை எடுத்துகிட்டு அவங்க செம்பு கம்பியை ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த புது இண்டிகேட்டரில் ஒயரை கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட நம்ம அந்த கம்பியை ஜாயின் பண்ணால் அந்தளவுக்கு சேஃப்டியாக இருக்காது. இப்போ எப்படி இந்த இண்டிகேட்டரை நம்ம கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பழைய இண்டிகேட்டரில் இருக்கிற அந்த ஃபேஸ் அண்ட் நியூட்ரலை கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த இண்டிகேட்டரை எடுத்துடலாம். இப்போது இங்கே கம்பி நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதை ஷார்ட்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஒயர் கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் ஒயர் கட்டர் போட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நீட்டு கம்பியை நம்ம ஷார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். ஷார்ட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த சுவிட்சில் தான் அது கனெக்ட் ஆகிருந்தது. மறுபடியும் அந்த சுவிட்ச்லேயே நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ புது இண்டிகேட்டரில் இருக்கிற 2 ஒயரில் ஒரு ஒயரை எடுத்து சுவிட்சில் இருக்கிற இந்த ஃபேஸோடு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நீட்டு கம்பியை கொண்டு இந்த ஒயரில் கனெக்ட் பண்ணுறதை விட இந்த ஒயரை கொண்டு போய் எந்த இடத்துல அது மெயினாக ஜாயிண்டாக இருந்ததோ அந்த இடத்துல நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். முன்ன கம்பியில் கொண்டு இதை ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி கம்பியாக வராமல் இப்போ நம்ம இண்டிகேட்டரோட ஒயரை எடுத்துகிட்டு போய் நேராக அந்த ஃபேஸில் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு ஒயர் கனெக்ஷனை நியூட்ரலோட கனெக்ட் பண்ணணும். இங்கிருந்து அதோட நியூட்ரல் கனெக்ஷனுக்கான ஒயர் எனக்கு பத்தலை. அதனால் ஏற்கனவே இருந்த ஒயரோட இதை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நல்லா இன்சுலேஷன் டேப்பை நல்லா டைட்டாக பைண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இண்டிகேட்டரோட கனெக்ஷன் முடிஞ்சது. இந்த இன்சுலேஷன் டேப்லாம் மட்டும் நல்லா பக்காவாக செய்யுங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இண்டிகேட்டருக்கான ஒயர் கனெக்ஷன் முடிஞ்சது. இப்போ நம்ம அதை லாக் பண்ணிடலாம். இண்டிகேட்டர் சுவிட்சை கனெக்ட் பண்ண பிறகு நம்ம சுவிட்ச் போர்டையும் அப்படியே செட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்க மெயினையும் யூபிஎஸ்ஸையும் ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இண்டிகேட்டர் கனெக்ஷன் முடிஞ்சாச்சு. இண்டிகேட்டர் கனெக்ஷன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போலவே இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.